வெல்கம் டு ஸ்ரீ கணபதி சாய் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷவர்மா தான். ரோட் சைட்லேயே வந்து ஷவர்மா வந்து விற்கிறது, நம்ம வாங்கி சாப்பிட்றத விட அது எப்படி நம்ம வீட்டில் நல்லா டேஸ்ட்டாக ஈஸியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஷவர்மா பண்ண போகிறோம். ஷவர்மாவுக்கு நான் 1/2 கப்பு வந்து கோதுமை மாவு, 1/2 கப்பு மைதா மாவு எடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு தகுந்த அளவு உப்பு, ஒரு சிட்டிகை அளவு பேக்கிங் சோடா, தண்ணி விட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இது நம்ம பிசைஞ்சாச்சு. இதை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறினதும் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஷவர்மாவுக்கு நான் அந்த மாதிரி திரட்டி வச்சுருக்கேன். இப்போது நம்ம நார்மலாக ஒரு தோசை தவா போட்டுக்கங்க. அதில் ஃபுல்லாக வேக வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஆஃபில் இந்த பாருங்கள், லைட்டாக ஆஃப் பாயில் வந்ததும் இப்போ எடுத்து அடுப்பு நல்லா பெரிய அடுப்பில் நல்லா வேகமாக வச்சுக்கோங்க. அந்த மறுபடியும் திருப்பிக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கோஸு, ஷவர்மாக்கு மெயினே மயோனஸ் தான். நான் இன்றைக்கி வந்து வெஜ் மயோனஸ் எடுத்திருக்கேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இப்போ இதில் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஷவர்மாவுக்கு மெயினே வந்து கிரில்டு சிக்கன் தான். இப்போ நான் ஆல்ரெடி இப்போ செஞ்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் பாருங்கள், கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். இப்போ இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இது ஒன்றா கிளறிக்குங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்தமாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே ரொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ஷவர்மா ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒவ்வொன்றா ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஒவ்வொரு ஷவர்மாவும் ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், இப்படியே எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்க வேண்டியதான். நம்ம இது வெளியில் போகாமல் வீட்டிலே நம்ம எவ்வளோ சுலபமாக செய்யலாம். பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வெளியில் கடையில் வாங்கி கொடுக்காம இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஈஸி தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.